வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் சாம்சங்கில் 7 கிலோ யூஸ் பண்ணுற செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் டெமோ உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன். அது என்னெல்லாம் ஃபியூச்சர் இருக்குது, அதில் உள்ள பெனிஃபிட்டு, எப்படி யூஸ் பண்ணணும், அதெல்லாம் உங்களுக்கு வரப்போ இந்த செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் சாம்சங் இந்த வாஷிங் மிஷின் பொறுத்தவரை 7 கிலோ வரை யூஸ் பண்ணுறது 7 kgs வரை. அதுக்கு பிறகு நமக்கு இந்த வீட்டில் உள்ள மெம்பர்ஸ் எத்தனை பேர் யூஸ் பண்ணலான்னா 3லேருந்து 4 மெம்பர்ஸ் யூஸ் பண்ணலாம். அதாவது 3லேருந்து 4 பேர் வரை யூஸ் பண்ணிக்கலாம். அதில் உள்ள வாஷிங் மிஷின் வாஷ் முடித்த பிறகு அந்த பஸ்ஸர் சவுண்டு கேட்கும். இந்த பஸ்ஸர் சவுண்டு கேட்கறனால நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு காயப்போடுறதுக்கு உதவும். அடுத்து பார்த்திங்கன்னா இது ப்ரூஃப், அதாவது பிளாஸ்டிக் பாடி ப்ரூஃபோடு இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஆட்டோ ரீஸ்டார்ட். அதுக்கு என்னென்னா நமக்கு ஒன் டைம் வச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பஸ்ஸர் சவுண்ட் பட்டன் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஃப் ஆகி 0 வந்துடும். அதுதான் ஆட்டோ ரீஸ்டார்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே மூவபுளுக்கு ஒரு வீல் கொடுத்துருப்பாங்க. அந்த வீல் மூலமாக நமக்கு எங்கே வேணுமாலும் நகர்த்திக்கலாம். அடுத்தது எலி போகாமல் இருக்கிறதுக்கு எலி ப்ரூஃப், அதாவது இந்த கீழே உள்ள வாஷிங் மிஷின் பேஸ் பார்த்திங்கன்னா ஓட்டை கம்மியாக இருக்கும் ஹோலெல்லாம். நான் அந்த 3D வியூவில் உங்களுக்கு பேக்ரவுண்டில் காட்டுவேன். அதனால உங்களுக்கு எலி பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் உள்ள ஃபில்ட்ரு. இது என்னென்னா நமக்கு அந்த டஸ்ட் எல்லாம் கலெக்ட் பண்ணக்கூடிய ஃபில்ட்ரு இருக்கும். இதனால் நமக்கு அந்த ஃபில்ட்ரு ஆக்கி அந்த வாஷிங் மிஷினில் எந்த டஸ்ட்டும் இல்லாமல் கலெக்ட் பண்ணி கொடுக்குறோம். இது ஒரு ஆன்டிசெப்டிக். இந்த வாஷிங் மிஷின் பொறுத்தவரை அடுத்தது 7 கிலோ வரை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வீட்டில் 3 to 4 மெம்பர்ஸ் வரை யூஸ் பண்ணிக்கலாம் 7 கிலோன்னா. அதுக்கு பிறகு என்னென்னா வேரண்டி டீட்டெயில் பார்த்திங்கன்னா, வேரண்டி பொறுத்தவரை 2 years வேரண்டி, ஃபுல்லாக மிஷின் ஃபுல்லாக வேரண்டி கொடுப்பாங்க. 5 years மோட்ரு வேரண்டி கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு இது 5 ஸ்டார் ரேட்டிங்கில் இருக்குது. உங்களுக்கு 5 ஸ்டார்னால் நமக்கு கரண்ட் பில் ரொம்ப ரேட் கம்மியாக இருக்கும்.